வணக்க மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று. 60 வயதிற்கு மேல் உள்ளவர்களுக்கு நாளை முதல் 3 மிக முக்கியமான புதிய அறிவிப்புகளை பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபை மட்டும் கொடுத்து விடுங்கள். நாடு முழுவதும் மத்திய மாநில அரசுகள் 60 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு என்றே பல்வேறு வகையான நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. வங்கிகள், தபால் நிலையங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பேருந்து பயணம் செய்கிறது, அப்புறம் கோவில்களில் சிறப்பு தரிசனம் செய்வதற்கும் நிறைய விதமான ஃபெசிலிட்டிஸை இந்த சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. மேலும் ஓய்வூதியம் சார்ந்த திட்டங்கள், சலுகைகள் வெளியிடப்பட்டும் வருகிறது. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது 60 வயது ஃபில் ஆனவங்க, அதாவது 60 வயது உங்களுக்கு நிரம்பிருச்சு அப்படின்னா நீங்க சீனியர் சிட்டிசன்ஸ், நாட்டின் மூத்த குடிமக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை அவர்களுடைய அந்த வயதான கடைசி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சில அறிவிப்புகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி 60 வயதுக்கு மேற்பட்ட அனைத்து சீனியர் சிட்டிசன்களுக்கும் உதவும் வகையில் நோட் பண்ணிக்கோங்க, 1, 4, 5, 6, 7, நல்லா மறுபடியும் நோட் பண்ணிக்கோங்க, 1, 4, 5, 6, 7 என்ற கைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை இப்போ நீங்கள் ஃபோன் பண்ணிக்கலாம். மீதி டீட்டெயில்ஸ்லாம் சொல்கிறேன், ஃபுல்லாக கேளுங்க. அதில் தொடர்பு கொண்டு பேசினால் உங்களுக்கு என்ன குறை அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார்கள். அதை நம்ம ஏற்கனவே சொன்னோமே, வயதானவர்களுக்கு பெற்ற பிள்ளைகள் பராமரிப்பதில் ஏதேனும் குறை இருக்கிறதா, சரிவர உங்களுக்கு மருத்துவ ரீதியிலானவோ அல்லது சரியாக சாப்பாடு பார்த்தீங்கன்னா கொடுக்கவே மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு இருக்கா, ஏதாவது தடை உள்ளதா, வங்கி சம்பந்தப்பட்டமான நிர்வாகம் ஏதாவது குறை இருக்கா, அப்புறமா மூத்த குடிமக்களுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் அல்லது எங்கு சென்றாலும் நிதானமாகவும் பாதுகாப்பாகவும் செல்லக்கூடிய இடங்களுக்கு செல்ல முடியாவிட்டால் மேற்கண்ட எண்ணான 1, 4, 5, 6, 7 என்ற எண்ணை தொடர்பு கொண்டு கூறினால் நமக்கு எந்தவித கஷ்டமும் இல்லாமல் ஒரு பெரிய வழிகாட்டியாகவும் உயிருக்கு பாதுகாப்பாகவும் இருக்கிறது. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நன்றி.